உங்களோட ஏர் கண்டிஷனரோட கரண்ட் பில்லை குறைக்கணும். எப்படி குறைக்கலாம், இதுக்கு மேலே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற ஈபியோட மீட்டர் முன்னாடி இருக்கும். அதில் போய் நின்றுக்குங்க. எல்லா வீட்டில் இருக்கிற சீலிங் ஃபேனு, லைட்டு, கெய்சரு, அது இது எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டு ஏசி மாத்திரம் ஓடட்டும். அப்படி ஓடும் பொழுது ஏசி எவ்வளோ கிலோவாட் எடுக்குது, எவ்வளோ வோல்ட் எடுக்குது, எவ்வளோ வோல்ட்டுக்கு எவ்வளோ ஆம்ஸ் காமிக்குது, இது எல்லாத்தையும் நோட் பண்ணிங்க. அந்த ஏசி கம்பெனிக்காரங்க கொடுத்த நேம் பிளேட் ஏசியோட அவுட்டோரில் பின்னாடி ஒட்டியிருப்பாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் இதுவும் சரியாக இருக்கான்னு பார்த்துங்க. அதில் ஏதாவது வித்தியாசம் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். இது நம்ம ஏசி நல்லா ஓடுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட் பாயிண்ட்டு. அடுத்து நார்மலாக ஒரு வீட்டில் ஒரு நாளைக்கு 20 யூனிட் ஆகுதுன்னா 10 யூனிட் ஏசி மாத்திரமே எடுக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 300 யூனிட் ஏசினாலே எக்ஸ்ட்ரா ஆகுது. அப்போ 30% 300 யூனிட் மாதத்துக்கு எக்ஸ்ட்ரா ஆகிறதுல ஒரு 10 யூனிட் வரைக்கும் குறைக்கலாம். அதை பற்றி தான் நாம் மேலே பேச போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் சீலிங் ஃபேன் யூஸ் பண்ணுறோம், ஏன் ஏர் கூலர் யூஸ் பண்ணுறோம், ஏன் ஏர் கண்டிஷனர் யூஸ் பண்ணுறோம். அப்படி பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் ஒரு சதுர மீட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வாட்ஸ் மாத்திரம் தான் எடுக்கும். ஆனால் ஏர் கூலர்னு போகும்போது ஹியூமிடிட்டி கம்மியாக இருக்கிற இடத்துல ஏர் கூலர்னு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக 40 வாட்ஸ் எடுக்கும். ஆனால் ஏர் கண்டிஷனர் வெயிட்டில் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சதுர மீட்டருக்கு 200 வாட்ஸ் எடுக்கும். இப்போல்லாம் ஏசி ஆல்மோஸ்ட் 1.5 கிலோவாட்லேருந்து 2 கிலோவாட் வரைக்கும் எடுக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வர ஏசியில் ஒரு கிலோவாட் ஒரு 1000-1200 யூனிட்ஸ் தான் வாட்ஸ் தான் எடுக்குது ஆசிச்சு. ஸோ ஏர் கண்டிஷனர் நம்ம சீலிங் ஃபேனை விட பழைய சீலிங் ஃபேனை விட 20 மடங்கு மின்சாரம் அதிகமாக தான் இருக்கும். இதே இந்த போட்டு பார்த்துட்டு இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் வாங்கி போட்டு பார்த்தா கூட உங்களுக்கு நல்லா அதோட இம்பேக்ட் தெரியும் நல்லா. அடுத்து அவுட்டோரில் வெளியே காற்றோட்டம் என்ன தான் இருந்தாலுமே அந்த ஃபேனுக்கு சுற்றி ஒரு ரவுண்டு டக்ட் மாதிரி இப்போ ஒரு சில இதில் சர்வீஸ் டீலர்ஸ் அதை பண்ணி கொடுக்குறாங்க. இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஏசி கம்ப்ரஸர்லேருந்து உள்ளே இருக்கிற ஹாட் ஏர் ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக வெளியே போகும். அந்த வெப்பம் வெளியே ஈஸியாக எடுத்து விட்டால் தான் ரூமில் உள்ளே குளிர்ச்சியாக இருக்கும், கம்ப்ரஸர் ஓடுற நேரமும் கம்மியாக இருக்கும், நமக்கு ஏசியோட கரண்ட் பில்லும் குறைய போகுது. அடுத்து இந்த கீழே இருக்கிற 2 இமேஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அவுட்டோர் ஃபேன் காற்று நல்ல தடையில்லாமல் வெளியில் ஒரு 6 அடி 7 அடி பக்கத்தில் சுவரோ இல்லை வேறு ஏதாவது பொருளோ இல்லை எதையுமே தடுப்பு மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி ஓப்பனாக இருந்தால் தான் காற்று வெளியே போகும், உள்ளே இருக்கிற ஹீட்டு சுத்தமாக அந்த கண்டென்சர்லேருந்து வெளியே போயிடும். அப்போ உள்ளே நம்ம ஏசி கம்ப்ரஸர் அதிக நேரம் ஓடாது, கம்ப்ரஸரும் கம்மியாக ஓடுறதுனால நமக்கு கரண்ட் பில்லு குறையும். அடுத்து இந்த ஏசியோட அவுட்டோர் வைக்கிற இடத்துல உங்களுக்கு இந்த இது ரப்பர் பேடு, இந்த ஆன்டி வைப்ரேஷன் பேடுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குது. ஜஸ்ட் ஒரு 4 இன்ச் பேடு. இதை ஜஸ்ட்டு கட் பண்ணி 4 பக்கமும் காலில் வச்சிட்டிங்கன்னா இந்த ஃப்ரீயான் கேஸ் வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கும், ஃப்ரீயான் கேஸ் லீக் ஆகாமல் இருக்கும். இன்னைக்கு கூட உங்களோட இதில் யூனிட்டில் அவுட்டோரில் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா வெறும் தரையில் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேடில் வைக்கிறது ரொம்ப அவசியம். அது ஏசியில் ஏன் அதிக நேரம் கம்ப்ரஸர் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் கம்மியாகிடுது. இந்த வைப்ரேஷனால் வருது, முதல்ல சொன்ன மாதிரி வைப்ரேஷனால் வருது. அதே மாதிரி காயிலெலாம் ரொம்ப கண்டென்சர் காயில் அழுக்காயிருது, அதே மாதிரி எவாப்ரேட்டர் காயில் அழுக்காயிருது. அதே மாதிரி லீக்கேஜ் அதிகனால ஒரு நாளைக்கு நார்மலாக 8 மணி நேரம் ஓட வேண்டிய ஏசி 12 மணி நேரம் ஓடுது, 50% கரண்ட் அதிகமாக எடுக்குது. அதெல்லாம் நம்ம முக்கியமாக இந்த கண்டென்சர் காயிலில் ஈஸியாக நம்மளால் வருஷத்துக்கு ஒரு 2-3 தடவை உங்களோட யூசேஜை பொறுத்து நீங்கள் இந்த அக்ரி ஸ்பேயர் மார்க்கெட்டில் கிடைக்குது, விவசாய மார்க்கெட்டில் கிடைக்குது. அதில் சோப்பு தண்ணியை போட்டு லைட்டாக அடித்து அதை சுத்தம் செஞ்சுக்கலாம். யூஸ்டு டூத் ப்ரஷ் இருந்ததுன்னா அதை வச்சு க்ளீனும் பண்ணிக்கலாம். இது ஒன்று பண்ணும்போதே நமக்கு கண்டென்சர் காயில் நல்லா சுத்தமாக நமக்கு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நல்லாயிருக்கும். அப்போ தான் உள்ளே ஓடுற ஏசி கம்ப்ரஸர் அதிக நேரம் ஓடாமல் இருக்கும். அதே மாதிரி ஓப்பனாக தெரிகிற காப்பர் பைப் எல்லாமே ஃபோம் வச்சு சுற்றிடுறது நல்லது. ஃபுல்லாக மாற்றாட்டியும் வெளியில் ஓப்பனாக இருக்கிற காப்பர் பைப்பெல்லாம் ஃபோம் வச்சு சுற்றிட்டு ஒரு டேப் அடிச்சிட்டிங்கனாக்கா அது அந்த ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நல்லாயிருக்கும். ஏசியோட கம்ப்ரஸரோட ஓட்டமும் ஒரு நாளைக்கு ஓடுற ஓட்டமும் கம்மியாக இருக்கும். ஏசியும் சீக்கிரமாக ரூமை குளிர செய்யும். அது ஏசிக்கெல்லாம் இப்போ கவர்மெண்ட்லேயும் சரி, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லேயும் சரி, நிறைய பில்டிங்ஸ்லேயும் சரி, இந்த மாதிரி ஒரு ரன்-அவர் மீட்டர் ஒரு 400 ரூபா, இதே மாதிரி சப் மீட்டர் நம்ம இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணோம், அது ஒரு 600 ரூபா வரும் சிங்கிள் ஃபேஸ்க்கு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து 1000 ரூபாய்க்கு வாங்கி போட்டோம்னாக்கா ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஓடுது, எவ்வளோ யூனிட் எடுக்குதுன்னு தெரிஞ்சிடும். கரெக்டாக மாதம் 15 தேதி இபி பில் வரும்போது ஐயோ எனக்கு மாதம் 2000 ரூபா 3000 ரூபா அதிகமாகிடுச்சு நினைக்கிறத விட அது அன்னன்னைக்கே பார்த்துக்கலாம், இல்லை அந்தந்த வாரம் பார்த்துக்கலாம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதை எப்படி குறைக்கலாம், எப்படி குறைச்சா நமக்கு கரண்ட் பில்லை மிச்சமாகும் நீங்கள் அப்பப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை நிறைய இடத்துல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இதை பண்ணிக்கலாம். இது ஏசியோட ஸ்டெபிளைசர் முன்னாடி இதை இன்ஸ்டால் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து வீடுகளில் கட்டடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் ஹீட் ரிஃப்ளெக்டிவ் பெயிண்ட்டுன்னு நிறைய பிராண்டில் கிடைக்குது.
இது வந்து உள்ளே வந்து 7லேருந்து 9 டிகிரி வந்து நல்லாவே குறையுது. பார்த்தீங்கன்னா 48 டிகிரி இருக்க வேண்டிய உள்ளே இருக்கிற இது டெம்பரேச்சர் வந்து 39 டிகிரி வரைக்கும் குறையுது. இதனால் ஏசியோட கம்ப்ரஸர் ஓட்டமும் குறைஞ்சி போயிடும், டெய்லி ஓட்டமும் குறைஞ்சி போயிடும். நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து இந்த கட்டடங்கள் மேலே இதை அடிக்கிறத வந்து கட்டாயமாக்கிட்டாங்க. நாமளும் இதை பண்ணிக்கிறது நல்லது. இதுக்கு வந்து நிறைய பிராண்ட் வந்துருச்சு, 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. இதை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நார்மலாக வந்து இந்த உள்ளே இருக்கிற ஏர் இன்டேக் ஃபில்டர், இந்த உள்ளே போட்டிருக்கிற அந்த இதில் இன்டோரில் இருக்கிற ஃபில்டர்லாம் வந்து 2 வாரங்களுக்கு ஒரு தடவை ஃபில்டரை சுத்தம் பண்ணி வச்சுட்டா நல்லது. அது சுத்தம் பண்ணலைனாக்கா கம்ப்ரஸர் வந்து ஒரு 5லேருந்து 15% அதிகமாக ஓட வச்சிருது. அதே மாதிரி ஏசியை வந்து சம்மருக்கு முன்னாடி வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மேற்க பார்த்த ஜன்னல்லாம் இருக்குனாக்கா அந்த இடத்துல வந்து ஃபில் மாதிரியும் போட்டுக்கலாம், இல்லை மூங்கில் தர மாதிரியும் மாட்டிட்டிங்கனாக்கா ஏசி லோடே வந்து 20% குறையும். ஏசி ஃபில்டர் கூட வந்து இந்த மாதிரி ஸ்பேர் ஃபில்டர் வாங்கி வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே சர்வீஸ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு தண்ணியெலாம் வாஷ் பண்ணிட்டு உடனே போட்டு ஏசியை ஆன் பண்ணிங்கன்னா அது இமீடியட்டாக சோக் ஆயிரும். ஸோ ஸ்பேர் ஃபில்டர் மாற்றிக்கிறது நல்லது நமக்கு. அதே மாதிரி இன்வெர்ட்டர் இல்லாத ஏசி ஊரில் வந்து நிறைய அந்த காலத்துலேருந்து இன்வெர்ட்டர் இல்லாத ஏசி தான் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஏர்கான் சேவர்னு இப்போ வந்து ரெட்ரோஃபிட் பண்ணுறாங்க. இந்த ரெட்ரோஃபிட் பண்ணும்போது 20லேருந்து 25% வரைக்கும் கரண்ட் பில்லு மிச்சமாகுது. இதோட விலை வந்து 6000 ரூபா தான். இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்லேயும் கிடைக்குது. இது புது ஏசி வாங்கணுன்னா 40,000 ரூபா ஆகுதுனாக்கா இது வந்து ஒரு 6000 ரூபாய்க்கு கிடைக்கிற இந்த இதை வந்து ஏர்கான் சேவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இதில் வந்து ஏசி பில்லு வந்து 20லேருந்து 25% வரைக்கும் குறையும். நம்மளோட பழைய ஏசி 5 வருஷம் ஏசி பழைய ஏசியாக இருந்தாலும் நல்லா மெயின்டைன் பண்ணாலும் இன்வெர்ட்டர் இல்லைனாக்கா அந்த இடத்துல இதை ஃபிட் பண்ணும்போது 25% வரைக்கும் நமக்கு பவர் சேவிங், எலக்ட்ரிசிட்டி பில்லு மிச்சமாகுது. கவர்மெண்ட்டில் தான் பியூரோ ஆஃப் எனர்ஜி எஃபிஷியன்சியில் வந்து முக்கியமாக வந்து ஏசியை யூஸ் பண்ணும்போது பிஎல்டிசி ஃபேனோட சேர்த்து யூஸ் பண்ணுங்க, 26 டிகிரி வரைக்கும் போகலான்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்போட சூடு வந்து 37 டிகிரி தான். அப்போ வந்து நமக்கு இந்த 27 டிகிரிக்கு வைக்கும்போது 24% வரைக்கும் நம்மளோட கரண்ட்டு பில்லு மிச்சம், ஏசியோட கரண்ட் பில்லு மிச்சமாகுது. இதை நம்ம கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அது உடம்புக்கும் நல்லது. அதே மாதிரி வந்து மின்சார பில்லும் குறைய போகுது நமக்கு. நம்ம வீட்டை சுற்றி முற்றி மரங்களை நிறையா வளர்க்கணும். அது வளர்த்தா தான் வந்து வீடு உள்ளே நல்லா கூலாக இருக்கும், நாடும் நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி. தேங்க்யூ.